everyone, ellarkum vanakkam, elrigu namaskara. Welcome to my channel and this is Sangeeta Cyril here and today I am coming to you with another interesting video. இன்னைக்கு என் பையனோட பர்த்டே, ஸோ கேக் கட்டிங் இருக்குங்க. ரொம்ப இங்கே தான் எல்லாமே பண்ணலான்னு நினச்சோம் டின்னர் எல்லாம், பட் ரொம்ப குளிர்றதுனால பாருங்கள், இப்போ மணி 4 o'clock தான் ஆச்சு, ஆனால் ரொம்ப குளிருது, அதனால எல்லாம் உள்ளே போயிட போகிறோம். ஸோ ஸ்டிக் அரவுண்ட் guys, let's celebrate. கேக் நைஃபும் சர்வும் கேக் சர்வும் வச்சுருவோம். ஸோ கேண்டில்ஸு பிளேட்ஸ்லாம் எடுத்துன்னு வந்திருக்கேங்க. ஸோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் 3 பேருக்காக தாங்க, குளிர்து இருந்தாலும் கூட வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன தெரியல, கேக் கட் பண்ணோன்னு உள்ளே போயிடலாமான்ட்டு. இருட்டாக இருக்குது ஆக்சுவலாக, கேண்டில் இங்கே வைக்க வேணான்னு பார்த்தேன். ஏன்னோ 4 o'clock தான், ஆனால் ரொம்ப சில்லுன்னு இருக்குது வெளியே இன்றைக்கின்றதில் ஸ்பெஷலாக. நான் இன்றைக்கி அதனால தான் என் ஆஃப்டர்நூன் டைமே ஆரம்பிக்கலான்னு நினச்சேன், பட் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு லேட்டாக போச்சு. மழை பயங்கரமாக வேறு வந்துட்டு இருந்தது. சாரி கட்டியிருக்கேன், செம்ம குளிருங்க. இந்த கலர் கேக்கு வாங்கிட்டு வந்தது என் பையனுக்கு அவ்வளோ ஹாப்பி இல்லை. பட் என்னென்னா கேக் வேறு இல்லவே இல்லை அந்த கடையில், மிஸ் மாவட்டில். சரி திருப்பி வேறு எங்கேயோ போய் அங்கே கிடைக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ண, எப்போ பார்த்தாலும் சாக்லேட் எப்போவுமே சாக்லேட் கேக் தான் அவனுக்கு வேணும். ஒரு சேஞ்சாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன். ஸோ லெமன் வாட்டர் தான், சும்மா சிம்பிளாக. கேக் கட் பண்ணோன்னா உள்ளே போயிடுவாங்க, அதுக்குள்ளே ஃபேமிலிஸ் எல்லாம் வீடியோ காலில். உள்ளே வந்தாச்சுங்க, எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். இனிமேல் தான் எல்லாம் வாஷ் பண்ணணும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் இவ்வளோ வாங்கியிருக்கு, பட் இவ்வளோவும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு இல்லை, சொல்கிறேன் இருங்க வீடியோவில். இது யாருக்கோ எல்லாம் பாக்ஸ் போட்டு கொடுக்கறதுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். என் பையன் ஆர்கெஸ்ட்ராக்கு போகிறான் அதுக்கு. வாங்க, இன்றைக்கி ஒயிட் கலர் எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் கலரில் இன்னும் அந்த தீம் ஷுட் பி ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுன்னு எனக்கே ஐடியா இல்லை. ஐம் ஜஸ்ட் கோயிங் வித் அ ஃப்ளோ. பயங்கர ஃபார்மலாக இல்லாமல், பட் எவ்ரி இயர் ஐ டூ டெக்கரேட் பர்த்டேஸ் அண்ட் ஃபார் த கிறிஸ்மஸ் பார்ட்டிஸ். பட் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நிறைய பண்ணுவேன், பட் இப்போ யாரும் இல்லை, ஜஸ்ட் we3. அதனால் ரொம்ப ஐம் நாட் திங்கிங் டூ மச். பட் அதே சமயத்தில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்ப்பேன். ஸோ இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கிறது வெஜ்ஜூட்டு. திஸ் இஸ் லைக் ராயல் டால்டன் பிளாட்டர். சின்னதுக்கு தெரியல என்ன பண்ண போகிறேன்ட்டு, பார்க்கலாம். அண்ட் this is veggied jasper coran. இந்த ஒரு பிளேட்க்கு ஒரு நேம் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வேறு ஏதோ மில்டன்னு சொல்லிட்டு, என்ன திஸ் இஸ் நாட் வெஜ்ஜூட், மில்டன் ஒன்று. ஸோ பட் இந்த லுக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அழகாக இருக்கும் ஃப்ளவர்ஸ். ஸோ இதை எடுத்து வச்சுருக்கேன். And this is one veggied with the platinum coated. இது ஒன்று இன்னும் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் க்ளீன் எல்லாம் பண்ணணும். அண்ட் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பவுலுங்க. ரொம்ப நாளாக இருக்குது, எங்கே வாங்கினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. பீகாக் இருக்கிறதுனால வாங்கினேன். பாருங்கள், கோல்டு பிளேட்டு 24K. இந்த ஒயிட் எல்லாம், இந்த எல்லோ எல்லாம் பாருங்கள், கோல்டு பிளேட்டடு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு, சூப்பராக இருக்கும். இன்னும் வாஷ் பண்ணணும். எல்லாம் அங்கே பேக்கிங்கில் இருந்துச்சு, எடுத்தேன். ஸோ எடுத்து எல்லாத்தையும் டேபிள் மேலே வச்சுருக்கேன். இன்னும் 2 இருக்குது, எத்தனை யூஸ் பண்ணுவேன்னு தெரியல. திஸ் ஆல்சோ ஒன் கோல்ட் பிளேட்டட் 24K. சூப்பராக இல்லைங்க. திஸ் இஸ் ஸ்டாண்ட். ஃப்ரூட்ஸ் கூட போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி தான் ஃப்ரூட்ஸ். லெமன்ஸ் நான் எப்போ சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில், என் கார்டன்ஸில் இருக்கிற லெமன்ஸ் எல்லாம் அறுத்துன்னு வந்து வைப்பேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதில் அறுத்துன்னு வந்து வச்சு அது கொஞ்சம் அடியில் இருக்கிற லெமன்ஸ் ஏதோ வாடி போயிடு, என்ன சொல்கிறதுங்க,
அப்படியே ஸ்குவாஷ் ஆயிடுச்சு இதுக்குள்ளே. அது பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு அந்த கலர். திஸ் இஸ் அ வெரி நைஸ் பிளாட்டர் டிஷ் வாஷ்க்கு. இது ஐ மீன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைப்பேன் இதில் பாருங்கள். வெஜ்வுட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். லாங் பேக் சி பாருங்கள் வீராவாங் வெஜ்வுட். நான் தான் நாசம் பண்ணிட்டேன் இதை. ஸ்டில் ஐம் யூஸிங் இட். And this is one more platter வெஜ்வுட். நல்லா பாருங்கள் டஸ்ட் இருக்குது, கண்டுக்காதீங்க. வாஷ் பண்ண போகிறேன். ரொம்ப சேஃப்டியாக வாஷ் பண்ணணும். ஏன்னா எனக்கு அங்கே நாக் ஆகிடுச்சுன்னா எங்கன்னா அவ்வளோதான். வெஜ்வுட் சேரும். இது ஒன்று நான் எடுத்துருக்கேன், தெரியல என்ன பண்ணலான்ட்டு. இதுதான் பிளேட்டாக வைக்கலாமா இருக்குது என்கிட்ட ஒயிட்டு. பட்டு ஜஸ்ட் ஒயிட்டே இருந்தால் ரொம்ப போர் அடிக்கும்ன்ட்டு இந்த கேக் பிளேட் எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ராயல் டால்டன் வித் ஆல் கோல்ட் கோட்டட். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த பிளேட் கூட. ஒன் ஆஃப் மை ஃபேவரட்ஸ் டால்டனில், ராயல் டால்டனில். ஸோ இது ஒரு வெஜ்வுட்னு நினைக்கிறேன். யா திஸ் ஃபேமிலி ஜாஸ்பர் கொரன் வெஜ்வுட். ஸோ இது கூட எடுத்து வச்சுருக்கேன் நிறைய சாப்பிட்றதுக்கு. தெரியல என்ன பண்ண போகிறேன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த அது ஃபுல்லாக இருக்குங்க அடியில். அதை எடுத்து எல்லாம் வச்சுட்டு அப்புறம் தான் பார்க்கணும் என்னென்னு பிளான். அதில் தான் ஒன்று மேலே ஒன்று அங்கே வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த கேண்டில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிறிஸ்டல் கேண்டில் வைக்கலான்னு ஒரு ஐடியா இந்த வாட்டி. ஸோ அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எப்படி பண்ணுறது, கேக் ஸ்டாண்டு பாருங்கள். இதை வச்சு பண்ணணும். ஆனால் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். இது ராயல் ஆல்பர்ட் பாருங்கள், 100 years செலிப்ரேஷன். இது ராயல் ஆல்பர்ட் போல்கா டாட்ஸ் மாதிரி இருக்கும். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் இந்த கலரு இதை திங்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒயிட் எடுக்காமல் கேக் வந்து கிட்டத்தட்ட இந்த கலரில் தான் வரப்போகுது. ஸோ ஒரு டேபிள் செட்டிங்கில் ஒன்று மேட்சாக இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த கலர் எடுத்து வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. இது ஆக்சுவலாக கேண்டில் ஸ்டாண்ட் ஃப்ரம் வெஜ்வுட். ஆனால் இதில் டிப்ஸ் போடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிப்ஸ் போடுறதுக்காக. திஸ் ஒன் ஐ காட் இட் ஜாலபெனோ பாப்பர். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இது ஜாலபெனோ, பட் திஸ் ஒன் ஐ ஹவ் ட்ரைட். அதனால் 2 வாங்கினா $6ன்னு சொன்னாங்க. ஒன்று ஐ டோன்ட் நோ $4 or $5. ஸோ 2 வாங்கினா 6னாங்க. ஸோ இது ஒன்று பிளான் இல்லை எனக்கு. சரி இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்தேன் ட்ரை பண்ணலான்ட்டு. அண்ட் திஸ் ஒன். ஸோ இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். தெரியல பவுலில் போடணுமா இதுலன்னு. பிளானிங் ஐ வில் ஜஸ்ட் அப்டேட் இன் மை பிக்சர். ஸோ த கிராக்கர்ஸு. ஸோ இது மேலே பாருங்கள் அதில் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ட்ராயிங். ஏன்னா இங்கே ரொம்ப ஓவராக இந்த இதெல்லாம் போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். சும்மா இந்த இது ஓகே. என் பையன் பேர் பேசில். ஸோ அதனால் இதை வாங்கினேன். ஸோ இதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் கேக்கு உருகிட போகுது. எடுத்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன் இப்போது. எவ்ரி திங் இஸ் பேக்டு. அங்கே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து அப்படியே இதே வச்சு சாப்பிட்லாம், டின்னர் சாப்பிடாம அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ எல்லாம் இப்போ அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு I'll get back to you guys. So this is the one I'm going to change it there.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெறும் இந்த ஃப்ரண்ட் சைடு தான் அரேஞ்ச் பண்ணேன், ஃபார்மலாக இல்லாமல் சும்மா கேஷுவலாக தான். ஸோ இவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன் டெக்கரேஷனுக்கு மாத்திரம்தான். பட் அதுக்கப்புறம் நான் ரீபேக் பண்ணி நாளைக்கு என் பையன் வந்து ஆர்கெஸ்ட்ராக்கு போகிறான். இங்கே WA யூத் ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கான் அவன். ஸோ அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுத்துறதுக்கு, இங்கே யாரும் சாப்பிட்றதுக்கு இல்லை. மோஸ்ட்லி நாங்கள் நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட மாட்டோம். we are not a big eater. ஸோ இந்த சாக்லேட் எப்போ பார்த்தாலும் என் பையனுக்கு சாக்லேட் வேணும், அதனால் சாக்லேட் வாங்கியிருக்கேன். ஸோ மீதியெல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு அங்கே ஸ்நாக்ஸ் டைமில் இன்பிட்வீனில் தான் எடுத்துகிட்டு போவாங்க எல்லோரும். டிப்பை சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள், வேறு சின்ன குட்டி பவுலில் போட்டுட்டேன். நல்லா இருக்குங்களா? சின்னதில் ஆட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். இது ஒரு பிஸ்கெட்ஸுங்க, அது கூட சாக்லேட் தான். அந்த பிளேட்டை வச்சு எப்படி அரேஞ்ச் பண்ண பாருங்கள், ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இது டார்க் சாக்லேட்டு, அது சின்னமன் பன்னு, இது வெண்ணிலா கப் கேக்கு. இன்னொரு பிளேட்டில் வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அகெயின் ஹேசல் நட் தான் மேலே வச்சுருக்கேன். சின்னமன் பன்னு, ஆப்பிள் ஸ்லைஸு, அப்புறம் லெமன் டார்ட்டு, ப்ரௌனீஸ் எல்லாம் வச்சுருக்கேன் அங்கே. டீ ஃபார் ஃபினிஷிங்க. இப்போ என் பையன் வந்து ப்ரௌனிஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கான், டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கான். ஓப்பனிங் த கிஃப்ட், he is excited but he will not show it in the face it seems. That's what he said. ஸோ மெதுவாக பார்த்துட்ருக்கான். நம்ம அந்த ஆஸ்திரேலியன் வாட் இஸ் தட் ஃபுட் டேஸ்டர் இருக்காங்கல்ல, அப்படியே பார்த்துனே இருப்பாங்க தெரியுங்களா, ஒரு மாதிரி அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் பண்ணிகிட்ருந்தான். விழுந்துருச்சு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரீபேக் பண்ணியிருக்கேன் நான். இட்ஸ் நாட் லைக் பேக்ட் ஃப்ரம் த ஸ்டோர். நான் என்ன பண்ணேன், கொண்டு வந்து வீட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சானிடைஸ் பண்ணி அந்த ஹேண்ட்லெல்லாம் கொஞ்சம் பாக்ஸில் இருக்கிற கிளாத்து, அந்த டஸ்ட் கிளாத்தெல்லாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி உள்ளே வச்சுருக்கேன் இவனுக்கு. ஸோ அது வந்து கஃப்லிங்க்குங்க, அவனோடைய ஆர்கெஸ்ட்ராக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அது வாங்கினது. அப்புறம் இந்த பம்பேக், இது Vuitton Bumbag. Hope you all liked the video. See you in my next one. Until then, bye. Take care. Peace. Bye guys.